வாங்க மக்களே, சுவையில் மறந்து போவீங்க. அது மாதிரி ஒரு டிஷ் தான் நம்ம செய்ய போகிறோம். மஷ்ரூம் கிரேவி, அதாவது காளான் கறி. ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறுக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 3 முந்திரி, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 4 கரண்டி மலை ஊற்றிக்கலாம். அதாவது கடலை எண்ணெய். நீங்கள் ஃபுல்லாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துட்டேன். ஏன்னா கடலை நெய் செய்யறது ரொம்ப பிடிக்கும். அதனால நான் 200 கிராம் காளான் எடுத்து க்ளீன் வச்சிருக்கேன். எண்ணெய் நல்லா காய்ச்சதுக்கப்புறம் அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா இப்படி ஃப்ரை பண்ணிட்டே இருங்க. காளான்ல இருந்து தண்ணி திரும்பி வந்து காளான் நல்லாவே வெந்துடும். காளானுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறம் அதே எண்ணெயில் தாராளமாக கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து, ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னியமானதுக்கப்புறம் ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனியா தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே அரைச்சி வச்ச கொத்தமல்லி முந்திரியை சேர்த்து 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கலந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்ச காளானை சேர்த்து ஒரு பட்டு தட்டி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்தய கீரை எடுத்து கையால் கசக்கி அப்படி தூவி விட்டுக்கலாம். நான் பட்டர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி